Learn with ஷீலா அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஃபோனிக்ஸ் சீரிஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஃபோனிக்ஸ் சீரிஸ்ல இன்னைக்கு எம்மோட சவுண்ட் தான் பார்க்க போறோம். எம்மோட சவுண்ட் இதுதான் எம்மோட சவுண்ட். வாயை மூடி தான் சொல்லணும். வீட்டில் ஏதாவது சாப்பாடு பிடிச்ச சாப்பாடு தான் சாப்பிட்டு சொல்லணும். அந்த சவுண்டு தான் எம்மோட சவுண்டு. எம் as in monkey, mouse, mask, moon. அந்த வேர்ட் லிஸ்டிங் கொடுக்குறேன், அதோடு சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எக்ஸாம்பிளுக்கு நிறைய வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள் குழந்தைங்களுக்கு, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போது எம்மோட ரைம்ஸ் என்னன்னு பார்க்கலாம். The mom and dad makes many meals. The mom and dad makes many meals. இந்த ஃபோனிக்ஸ் ஆப்போட லிங்க் நான் தரேன், அதில் பார்த்து இந்த சாங்கை ப்ராக்டிஸ் பண்ணிங்க. இதோட ஆக்ஷன் என்ன, வயிறு ஃபுல்லான மாதிரி. The mom and dad makes many meals. Mom and dad makes many meals. வயிறு தடவிட்டே சாப்பாடு வயிறு ஃபுல்லான மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இந்த லெட்டர் சவுண்டை நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அப்புறம் ஃப்ளாஷ் கார்டு காட்டி லெட்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. ஒரு ஸ்டோரியும் சொல்லுங்க, ஸ்டோரியும் இதில் கொடுக்குறேன். Sound story. The little mouse. There was a little mouse who lived in a small house. One night, the mouse went outside to see his friend, the monkey. While he was walking, he saw a big piece of cheese high in the sky. It looked very appetite. When the mouse arrived, he told the monkey, "Hurry up, come with me. I saw a big piece of cheese high in the sky. Let's go and catch it." The monkey laughed and said, "It is the moon, my friend. Every night the moon rises in the sky." Blending with a p map. A p map. A men. A t met. R a im ram. H e him. R a p ramp. E p imp. K a p camp. Sp a im spam. P r a im pram. St a im stem. St a im p stamp. S a k smack. E is miss. A is mess. S a k is snack. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட எல்லா வீடியோவும் பாருங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், அதோட ஆளுங்கிறதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.